ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் மக்கள் தமிழன். இன்றைக்கி எங்கே வந்திருக்கோன்னா ஜாயலையில் ஒரு பார்க் வந்திருக்கோம். அந்த பார்க் விட்டு நேம் நான் கடைசியில் சொல்கிறேன். வாங்க உள்ளே போகலாம். இப்போ உள்ளே வந்துட்டோம். உள்ளே வந்த பிறகு இந்த மாதிரி சிலைகள் இருக்குது சிறுவர்கள் பார்க்குறதுக்காக. குடும்பத்தோடு வந்து நல்லா என்ஜாய் பண்ணலாம். இது உள்ளுக்கு வர்றதுக்கு பேக்கேஜஸ் 3 இருக்குது. 3ம் 500 800 மட்டும் இருக்குது. 1000 1500 மட்டும் இருக்குது. மற்றபடி 2000 2500 மட்டும் இருக்குது. இதில் 2வது பேக்கேஜில் தான் நாங்கள் போனோம். அதுவும் மாயன் வாட்டர் பார்க்குன்னு ஒன்று இருக்குது. அதுக்கு போகிறதுக்கு எங்களுக்கு டைம் பத்தலை. மற்றபடி இது வந்து பழைய காலத்து அந்த மன்னர்களோட சிலை அந்த மாதிரி இருக்குது. ஜுமான்ஜி பார்க்குன்ட்டு ஒன்று இருக்குது. அதுக்கு போனால் இன்ட்ரெஸ்டாக இருக்கும். மற்றபடி சொல்லப்போனால் சிறுவர்களுக்கான கொண்டு போயிட்டு காட்ட வேண்டிய இடம் ஒன்று இது. வாங்க உள்ளுக்கு மற்ற விஷயங்கள்லாம் பார்க்கலாம். இது உள்ளுக்கு வந்து அந்த டைனோசர்ட்டு உருவங்கள்லாம் செஞ்சு வச்சுருக்காங்க. என்னால் அந்த வாய்ஸை எடுக்க முடியலை. சிலையிலே வாய்ஸ் விளங்குது. பாருங்கள், பார்த்துட்டு உங்களுக்கு கமெண்ட்டை சொல்லுங்கள். ஏன் நடுக்கு முதல்ல நெஞ்சு
இந்த வீடியோவில் வந்து சிலதை என்னால் வீடியோவாக எடுக்கல, அதை ஃபோட்டோவாக மென்ஷன் பண்ணியிருக்கேன். அதையும் இந்த வீடியோட கடைசியில் போடுறேன், அதையும் சேர்த்து பாருங்கள். இப்போ நம்ம வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.